மதுரை மக்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும். சைரன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 வகைப்படும். அந்த சைரன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆம்புலன்ஸ் டிரைவர் பைலட் அவங்க வந்து என்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத சொல்ல போகிறாங்க. அண்ட் அதுதான் நம்ம கேட்க போகிறோம். கண்டிப்பாக எவ்வளோ விஷயத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, இதுக்காக ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கிக்கோங்க. அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 4 வகையான சைரன் இருக்குது நம்ம வண்டியில். அதில் இப்போ ஃபஸ்ட்டு சைரன் எப்படின்னா, நான் போய்க்கு இருக்கும்போது சப்போஸ் குறுக்கு எதுவும் வண்டி வரக்கூடாது, வண்டி ஆம்புலன்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு எச்சரிக்கை. 2வது கேட்க போகிற சைரன் எப்படின்னா, வண்டி மிக அருகில் வந்துருச்சு அப்படின்றத ஒரு எச்சரிக்கை தான் இந்த 2வது சைரனு. இதை நல்லா கேட்டுக்கோங்க. சைரன் கேட்டோன்னே என்ன பண்ணணும்? மிக அருகில் வந்துருச்சு, எச்சரிக்கையாக கொஞ்சம் வழி விடுங்க. வண்டி பக்கத்தில் வந்துருச்சு, கொஞ்சம் விலகுங்க அப்படின்னு. 3வது கேட்க போகிற சைரன் எப்படின்னா, ஆம்புலன்ஸ் சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிடுச்சு, அதனால் மக்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒழிக்கும், வழி விட்டு விடுங்க. அதாவது ஒன்லி ஒன் நாங்கள் சிட்டிக்குள்ளே மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். 4வது சைரன் எப்படின்னா, வெரி கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கிற ஆளுகளுக்கு தான் அந்த சைரன் போடுவோம். இதை பார்த்து மக்கள் கொஞ்சம் அலர்ட் ஆகி கொஞ்சம் விலை கொடுக்கணும். இப்போ இந்த சைரன் சில பேர்த்துக்கு இந்த மற்ற சைரன்லாம் 3 சைரன் போட்டு காமிச்சு, அது உள்ள பேஷண்ட்டுகளுக்கே ஒரு சில நேரங்களில் சைரன் பார்த்தா பயமாக இருக்கும் உள்ளும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இந்த 4வது இப்போ கடைசியாக போட்டுக்கிற சைரன் யாருக்கும் உள்ளே பயமாகவும் இருக்காது, இதுதான் தெரியாது, சைரனை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக இந்த சைரன் 4வது சைரன் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இந்த ஆம்புலன்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ண சுந்தரனை மாநில துணைத் தலைவர் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தேங்க்யூ ஸோ மச்ண்ணே. ஸோ வாசுகி மருத்துவ பணியாளர் ஆம்புலன்ஸ் இருக்கக்கூடிய இவங்க 2 பேருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.